ஹலோ வீவர்ஸ், அம்மா ரெமிடிஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம சேனலில் சளி, இருமல், காய்ச்சல் இவைகளுக்கான மருந்தை பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: சீரகம், மிளகு, ஓமம், மஞ்சள், இஞ்சி, வெத்திலை, துளசி, வேப்பிலை. ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் 2 டம்ளர் தண்ணீரை ஊற்றி சூடான உடனே 1 டீஸ்பூன் சீரகம், அதை கொஞ்சம் இடித்து போடுங்க. 1 டீஸ்பூன் மிளகு, அதையும் கொஞ்சம் இடித்து போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் ஓமம். எங்ககிட்ட ஓமம் இலை இல்லை, அதனால் நாங்கள் ஓமம் போடுறோம். உங்கள்கிட்ட ஓமம் இலை இருந்தாக்கி ஓமம் ஒரு 5 இலை போட்டுக்கிடுங்க. ஒரு துண்டு இஞ்சி, அந்த இஞ்சியை இடித்து போடுங்க. 10 துளசி இலை, 10 வேப்பிலை, ஒரு வெத்தலை. அந்த வெத்தலையை காம்பை நீக்கி சின்னதாக பிச்சு போடுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள். இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கொதித்த உடனே 2 டம்ளர் தண்ணீர், 1 டம்ளர் தண்ணீர் வரும் வரை நல்லா வற்ற விட்டு அதன் பிறகு வடிகட்டி இறக்கி வச்சிடணும். அதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்டு 1 மணி நேரம் கழித்து இந்த மருந்தை குடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்னால் இந்த மருந்தை சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ளஸ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.